பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஃபுட்டி தமிழா சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள மல்டி கிரெயின் மால்ட் வந்து நம்ம செய்ய போகிறோங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் வந்து ராகி, கம்பு, கோதுமை இந்த மூணும் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா நார் சத்து, கால்சியம் சத்து, இரும்பு சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இந்த தானியங்களை வச்சு நம்ம மல்டி கிரெயின் மால்ட் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபுட்டி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம ஃபுட்டி தமிழா பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்மளுடைய ஃபுட்டி தமிழா சேனல்ல ஏற்கனவே வந்து நிறைய மால்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராகி மால்ட். இந்த ராகி மால்ட் வந்து குழந்தைங்க, அதாவது 6 மாத குழந்தைங்களுக்கு முதல் திட உணவாக கொடுக்கறது ராகி மால்ட் கொடுக்கலாம்னு நம்ம சொல்லியிருப்போம். அந்த ராகி மால்ட்ல வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கு அடுத்தது கேரட் மால்ட்டு, பீட்ரூட் மால்ட்டு, செவ்வாழை மால்ட்டு, மஞ்சள் மால்ட்டுங்கிறது இந்த மழை காலத்துல ரொம்பவே நல்லது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏபிசி மால்ட் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். எல்லாமே ஹெல்த் பெனிஃபிட் உள்ள மால்ட் ஐட்டங்கள் வந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. அது போலவே இன்னைக்கு நம்ம செய்யக்கூடியது வந்து மல்டி கிரெயின் மால்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், லேடிஸ் கொடுக்கலாம், ஜென்ஸ் சாப்பிடலாம், யாரு வேணாலும் எடுத்துக்கலாங்க. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடலாம்னாலும் சாப்பிடலாம், யாருக்கு வேணா கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல வந்துட்டு நார் சத்து அதிகம் இருக்கும். அதுக்கடுத்து இரும்பு சத்து, கால்சியம் சத்து நிறைந்த சிறுதானியங்களை வச்சு நம்ம செய்யறோம். அதனாலதான் இது சத்து மிக்கதுன்னு சொல்லலாம். இதை வந்து சிம்பிளா வந்துட்டு ஒரு பால்ல போட்டு ஆத்தி குடிச்சோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மால்ட் எப்படி செய்யறங்கிறத நம்ம ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. மல்டி கிரெயின் மால்ட் செய்யறதுக்கு ராகி, கம்பு, கோதுமை மூணுமே அரை கிலோ எடுத்திருக்கோம், ஈக்குவலாக எடுத்திருக்கோம். இந்த மூணையுமே நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா கழுவிட்டு நம்ம வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும். ராகியெல்லாம் ஒரு 5-6 முறை கழுவணும், அப்போ தான் அதில் இருக்க மேல் தோலெல்லாம் போகும். அது போலவே கம்பு, கோதுமை இதெல்லாமே நல்லா கழுவிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ராகியை வந்து நல்லா இப்படி தேய்ச்சி கழுவணுங்க. பாருங்கள், தேய்க்க அப்படியே பாருங்கள், ரொம்ப அந்த தூசு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா வரும். இது ஒரு 5-6 முறை நம்ம கழுவிட்டு வந்துடலாம். மல்டி கிரெயின் மால்ட்டு செய்யறதுக்காக ராகி, கம்பு, கோதுமை மூணுமே வந்துட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு நேற்று நைட்டு கட்டி வச்சுருந்தோம். ஊற வைக்கிறது ஒரு 8 மணி நேரம் வச்சுருந்தோம்னா இதை வந்து முளை கட்டுறதுக்காக நம்ம ஒரு 8 மணி நேரம் கட்டி வச்சுருந்தோம். இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதை வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இது வந்து கம்பு கட்டி வச்சது, இதை பார்க்கலாம். பாருங்கள் எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்போது நல்லாவே முளைப்பு வரும். இந்த மாதிரி முளைக்க வச்சு சாப்பிட்டோம்னா இதோட சத்துக்கள் இன்னுமே ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ராகியில் முளைப்பு குட்டி குட்டியாக வந்திருக்கு, தெரியுது பாருங்கள் எல்லாத்துலேயும். அடுத்ததாக வந்து கோதுமைன்னு சின்னதாக வந்திருக்கு. இப்போ இந்த 3 பயிருமே நம்ம வந்து முளைக்க வச்சாச்சு. இது மூணுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம பால் எடுத்துக்கலாம். இதை அரைச்சதை வந்து அப்படியே நம்ம இந்த ஜல்லடையில் ஊற்றி வடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு காட்டன் கிளாத்தில் ஊற்றி வடிக்கணும்.
இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வடிச்சுக்கலாம். அடுத்தது போட்டுக்கலாம். நம்ம இந்த சக்கையை இன்னொரு தடவை அரைச்சிக்கலாம். நம்ம வெறும் ராகி மட்டுமா இருந்தால் ஒரு தடவை அரைச்சா போதும். இதில் இந்த கோதுமை கம்பு இருக்கிறனால இன்னொரு டைம் அரைச்சிட்டு இதை மறுபடியும் வடிச்சுக்கலாம். இப்போ நல்லா இறுக்கி இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம என்ன தான் கரண்டியில் இது பண்ணாலும் நம்ம கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்படி புளிஞ்சு எடுத்தோம்னா சக்கை மட்டும்தான் வரும். இப்போ வடித்து எடுத்த பாலை இன்னொரு டைம் வடிச்சுக்கலாம். அதே ஜல்லடையில் இன்னொரு முறை வடிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து வேஷ்டி துணியை வந்து நினச்சிட்டு போட்டிருக்கோம். இதில் வந்து வடிச்சுக்கலாம். நல்லா பிடிச்சிக்கணும். இது எதுவுமே வெளியே போகாமல் எல்லாத்தையும் இப்படி ஒன்றா சேர்த்து பிடிச்சிக்கணும். பிடிச்சி இப்போ இதில் வந்து ஒரு கட்டணும். நல்ல வேட்டியை எடுத்து இதை கட்டினதுக்கப்புறம் இந்த முனையிலேயே நம்ம வந்து முடி போட்டுக்கலாம். இதை அப்படியே வந்து ஒரு ஏதாவது ஒரு ஹேங்கர் மாதிரி இருந்ததுனாவோ ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அப்படியே தொங்க விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வடிஞ்சிரும். நம்ம ஒரு அரை மணி நேரத்தில் வந்துட்டு இதை நல்லா புளிஞ்சு எடுத்துகிட்டு இதை காய போட்டுக்கலாம். இந்த மூட்டையாக கட்டி வச்சுருந்ததை நல்லா புளிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி மாவு மாதிரி வரும். இந்த மாவு மாதிரி வந்ததுன்னா அப்படியே தட்டிக்கலாம். இது கொஞ்சம் கொலகொலப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேசாக நம்ம தட்டி விட்டுறணும். இதெல்லாம் பண்ணும்போது நல்லா கையை வந்து சோப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இது இன்னொரு இது நம்ம கட்டி வச்சுருக்கோம். அதுவுமே வந்து வடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிச்சிட்டு நல்லா புளிஞ்சிட்டு இன்னும் ஒரு 2 ட்ரே எடுத்து அதை புளிஞ்சு போடணும். இது நம்ம லேசாக தட்டுறதுனால எடுக்கும்போது உடஞ்சி தான் வரும். அதனால் கம்ப்ளீட்டாகவே தட்டிக்கலாம். இப்படியே வந்து நல்லா இது பண்ணிவிட்டு காய போட்டு நம்ம டேபிள் மேலே ஃபேன் போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காயணும். செகண்ட் டே வந்து அதை நம்ம திருப்பி போட்டு காய வைக்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் நல்லா காயணும். இதை நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஃபங்கஸ் வந்துடும். அதனால் நீங்கள் இது பிளேட் வச்சோடனே ஃபேனை போட்டு விட்டுருங்க. நல்ல வெயில் அடிச்சதுன்னா இது மேலே ஒரு துணியை விரிச்சிட்டு வெயிலில் காய வச்சுக்கலாம். அப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி நம்ம காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 நாள் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு டே வந்து இப்படி காய வைக்கும்போது இப்படி தான் இருக்கும். ரொம்ப லேசாக போட்டோம்னா ஒரு நாளில் காஞ்சிரும். அதை நம்ம வந்து இப்படி திருப்பி விட்டுட்டு இன்னொரு நாள் காய வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 2 நாள் காஞ்சி எடுத்துருக்கிற இந்த மாவு வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இரும்பு சத்து, கால்சியம் சத்து, நார் சத்து நிறைந்த மல்டி கிரெயின் மால்ட் செய்ய தேவையான பொருட்கள்: கம்பு, ராகி, கோதுமை அரைத்த பால் பவுடர், பனங்கற்கண்டு 1 கிலோ, மக்னா விதைகள் 50 கிராம், ஏலக்காய் 10 கிராம், பாதாம் 30 கிராம், முந்திரி 50 கிராம். நம்ம வந்துட்டு ராகி, கம்பு, கோதுமை 3மே வந்துட்டு ஊற வச்சு நம்ம முளைக்கட்டை வச்சு அரைச்சி பால் எடுத்து காய வச்சு அதை அரைச்சி பவுடராக்கி எடுத்திருக்கோம். இதுதான் வந்து அந்த பால் பவுடர். இந்த பால் பவுடர் கூட இன்னும் சத்தான இதை நம்ம சேர்த்த போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ராகி, கம்புலையும் சரி கோதுமையிலையும் சரி நிறைய வந்து நார் சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது. கம்பு, ராகி அப்படின்னாவே இரும்பு சத்து, கால்சியம் சத்து நிறைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வந்து சத்தான பால் பவுடர் நம்ம எடுத்திருக்கோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம பனங்கற்கண்டு எடுத்திருக்கோம். இதுவுமே கால்சியம் சத்து நிறைந்தது. மக்னா விதைகள் கால்சியம் சத்து அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பாதாம், முந்திரி இது எல்லாத்துலேயுமே கால்சியம் சத்து, இரும்பு சத்து நிறைந்த பொருட்களையே நம்ம வச்சு மல்டி கிரெயின் மால்ட் வந்து நம்ம ரெடி பண்ண போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம பனங்கற்கண்டு மட்டும் நம்ம வறுக்க வேண்டாம். மீதி எல்லாமே வந்துட்டு நம்ம அடுப்புல ஒரு இரும்பு கடாய் வச்சுட்டு லேசா வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து மக்னா விதைகளை வறுத்துக்கலாம். அடுத்தது பாதாம் முந்திரியெல்லாம் லேசாக வறுபட்டா போதும். முதல்ல நம்ம பாதாம் போட்டிருக்கோம். ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம முந்திரி போட்டுக்கலாம், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த மூணையும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கணும், ரொம்ப கருக விடக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கணும். அடுத்ததான் நம்ம எடுத்துருக்கிற மல்டிகிரெயின் பால் பவுடரை நம்ம வறுத்துக்கலாம். கருகாமல் வறுக்கணும், வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த பால் பவுடர் நல்லா வாசம் வருது. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இது அப்படியே சூடு ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 விதமாக வச்சுருக்கேன். இது வந்து பனங்கல்கண்டு. இதை வந்து அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க முடியாது. அதனால் இதை வந்து ஒரு உரலில் வச்சு தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பனங்கல்கண்டு 1-2 தான் தட்டி இருக்கோம். இதை வந்துட்டு நம்ம மால்ட் அரைக்கிறதுக்குன்னு ஒரு மிஷின் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். இதே மாதிரியே நம்ம வந்து பொடி அரைக்கிறதுக்கு ஒன்று வச்சுருந்தா, பொடி காரம் செய்யறதுக்கு தனியாகவும் நம்ம மால்ட் அரைக்கிறதுக்கு தனியாக வந்து நம்ம பயன்படுத்தணும். இது வந்து மால்ட் அரைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்துட்டு பனங்கல்கண்டையும் சேர்த்துட்டு அதை அரைச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸு சேர்த்துட்டு மாவும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இவ்வளோ பவுடர்லையும் நம்ம வறுத்து வச்சிருக்கிற நட்ஸ் போடும்போது அரைப்படுமான்னு தெரியல. அதனால் நம்ம பாதி எடுத்துடலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற நட்ஸு சேர்த்துக்கலாம். அரைச்சிருக்கு. நான் கொஞ்சம் 1 நிமிஷம் கூட போடலை, பாதி அரைச்சிருக்கு. இது கூடவே இந்த வறுத்து வச்ச பால் பவுடரும் சேர்த்துக்கலாம். மல்டிகிரெயின் மால்ட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து ஹோம்மேட் ஹார்லிக்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட்டும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்ல கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக ஜலிச்சுக்கலாம். இதில் எதுவும் இருக்காது, இருந்தாலும் ஒரு முறை செஞ்சிருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்தியானதுன்னு சொல்லலாம். கால்சியம் சத்து, இரும்பு சத்து, நார் சத்து மிகுந்த மல்டிகிரெயின் மால்ட் நம்ம வந்து செஞ்சு முடிச்சிருக்கோங்க. நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கால்சியம் சத்து இருக்கிறதே இல்லை. கால்சியம் சத்து இல்லைன்னா எலும்புகள்லாம் உங்களுக்கு வந்து தேய்மானமாக இருக்கும். கீழே விழுந்தா டக்குன்னு வந்து எலும்பு முறிவு ஏற்படுறது, இரும்பு சத்து இல்லைன்னா வந்து ரத்த சோகை ஏற்படுறது. இந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய நாட்டில் நிறைய பெண்களும் சரி அப்படிதான் இருக்காங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த சத்து குறைபாடுகள்ல நிறைய பேர் இருக்காங்க. அதனால போயிட்டு நம்ம என்ன பண்றோம், கடையில் விற்கிற ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸை வந்து ஹெல்த் ட்ரிங்க்ஸை வாங்கி நம்ம பருகுறோம். அதுல வந்து சத்து இருக்கும்னு நம்ம நினைச்சிட்டு அதை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு பதிலாக நம்ம வீட்லயே நம்ம கைப்பட இந்த மாதிரி ஒரு மால்ட்டை நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, கர்ப்பிணி பெண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, எல்லோருக்குமே வந்து ஒரே ஹெல்த் பானமா இதை நம்ம கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம ட்ரிங்க் பண்ண முடியும். இதை வந்து சூடான பாலில் நமக்கு தேவையான அளவு 1 டீஸ்பூன் அல்லது 1.5 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ஆற்றி குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியானதாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சத்து மிகுந்ததாக இருக்கும். நம்ம வந்துட்டு யூடியூப்ல வந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் 3.5 வருஷமா நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். யூடியூப்ல இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி மால்ட்டு செய்யறது. யாருமே இந்த மாதிரி செய்யல, நம்ம இந்த மாதிரி செஞ்சிருக்கோம். இந்த மால்ட்டை ரெடி பண்றதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆச்சுங்க. ஏன்னா நம்ம அதை ஊற வைக்கணும், அதுக்கு அடுத்தது முளைக்கட்ட வைக்கணும், அதை அரைச்சு பால் எடுத்து அதை காய வைக்கணும், அதுக்கப்புறமா இந்த மாதிரி மால்ட்டை செய்யணும். இந்த மாதிரி 3 நாள் தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது. நீங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. புடி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.